சூப்பர் பவர்ஸ் ஆஃப் மை சைல்ட்ஹுட் பார்ட் 5 ஃபன்னி சவுண்ட் எடிஷன் கவர் பாம். ஹை கவர். ரோட்டில் ஏதாச்சும் ஒரு கவரை பார்த்துட்டா போதும் உடனே பேப்பர் வெடி. நான்லாம் பேப்பர்லேயே வெடி செய்வேன் தெரியுமா? ஏய் எப்படிடா? எப்படி தெரியுமா? இங்கே பாரு, பேப்பர் எடுத்துக்கிறேன், நாளாக மடிச்சுக்கிறேன், அதை பின்பக்கமாக திருப்பிக்கிறேன், திருப்பிட்டு இப்படி மடக்கி உள்ளே ஊதிடணும். இப்போ பாரு எப்படி சவுண்டு செம்மையாக இருந்துச்சா? ட்ரெஸ் இல்லை சவுண்டு. உன் கண்ணை மூட, உன் கையிலேருந்து சவுண்டு வர வைக்கட்டா? எப்படி என் கையில் சவுண்டு வர வைப்ப? நீ கண்ணை மூடு. கண்ணை மூடிட்டேன். ஏய் எப்படி சவுண்டு வந்துச்சா? சாக்லேட் கவர் மவுத் ஆர்கன். ஒரு சாக்லேட் கவர் கையில் கிடச்சா போதும். ஆரம்பிக்கலாங்களா?